அடே இது பாம்பா இல்ல கோழி குஞ்சாடா இவ்வளவு அழகா கையில உட்காந்து விளையாண்டுகிட்டு இருக்கு. நீங்க எக்ஸாட்டிக்கான பேர்ட்ஸை பார்க்கணும், அதே நேரத்தில் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபீட் பண்ணி நல்லா விளையாடணும்னா நீங்க வர வேண்டிய பிளேஸ் தான் தேனி கூடலூர்ல இருக்க த ஷார்ட்ஸ் பெட்ஸ். அங்க போய் நம்ம தம்பிங்கெல்லாம் கேட்ச் பண்ணிட்டு மேல போயாச்சு. உள்ள போய் பார்த்தா ஒரு பேர்டு ஸ்ட்ரைட்டா வந்து என் தோல் மேல வந்து இறங்கிடுச்சு. சரி இது ஒரு குட்டி பேரட் தான், இது வந்து தோல் மேல ஏறிட்டா பரவாயில்ல, சரி பெரிய பேரட்லாம் தோல் மேல ஏறுமான்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே கேட்டா தோல் மேல ஏத்தி விட்டாங்க. என்னடா இது சின்ன பேரட்ல இருந்து பெரிய பேரட் வரைக்கும் எல்லாமே இவ்வளவு அழகா ஜாலியா பழகுதேன்னு பார்த்துட்டு இருந்தேன். சரின்ட்டு இந்த சைடு திரும்பி பார்த்தா என் தம்பி ஒரு 8 பேரட்டோட சேர்ந்து வைப் பண்ணிட்டு இருக்கான். அது மண்டையில கழுத்துலன்னு சொல்லிட்டு ஃபுல்லா சுத்திட்டு இருந்துச்சு. சரி இருடா நீ மட்டும் தான் பேரட்டோட வைப் பண்ணிவான்னு சொல்லிட்டு 2 பெரிய பேரட்டை தூக்கி என் தோல் மேல வச்சுட்டு நான் அது கூட வைப் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் மெயினான மேட்டர் வந்துச்சு இந்த ஸ்னேக். இந்த ஸ்னேக் ஃபர்ஸ்ட் டைம் தோறேன். இதோட ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ வந்து கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம போய் பாருங்க. நீங்களும் இதே மாதிரி ஸ்னேக்ஸ்லாம் வந்து தொட்டு தூக்கி பார்க்கணும், அதே நேரத்தில் இக்வானாஸ் அண்ட் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா நீங்க வர வேண்டிய பிளேஸ் தான் ஷார்ட்ஸ் பெட்ஸ்.